பஹ்ரைனில் குதைபியாவில் சனி வேலி அப்படிங்கிற சூப்பர் மார்க்கெட்டு பக்கத்தில் வந்து கீதாஞ்சலி அப்படிங்கிற தமிழ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதுக்கு எய்த்தாப்பில் தான் இந்த ரோட்டு மேலே இந்த ஒரு பெண்ணு வந்து ஒரு குருவியெல்லாம், அதாவது பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த விற்றுட்டு இருக்கும்போது பார்க்கும்போது நிறையவே ரொம்ப பேர்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. இது என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். ஜோடி வந்து கூண்டோடு சேர்த்து 7 தினார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. கூண்டு இல்லாமல் வேணும்னா உங்களுக்கு 2 பேர் வந்து 5 தினாரில் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதாவது கிளி ரகத்தில் இருக்கக்கூடிய இந்த குருவிகளுடைய விலை இந்த மாதிரி இருக்குது. அதுபோக சின்ன சின்ன மீன்லாம் யார் வளர்க்கணும்னு நினைக்கிறோம் அவங்களுக்கு சின்ன சின்ன மீன்களும் வச்சுருக்காப்புல. மீண்டும் அதாவது வந்து அதுக்கு தேவையான சாப்பாடுகள் எல்லாமே வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. பஹ்ரைனில் யாராவது வந்து நீங்கள் குருவிகள் அதாவது வாங்கி வளர்க்கணும், பேர்ட்ஸ்கள் வாங்கி வளர்க்கணும்னா இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சு இந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கி நீங்களும் பயனடைங்கள் அப்படிங்கிறதான் வீடியோ.